ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு மை சேனல். ஹோப் எல்லோரும் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். என்னோடய ஈவினிங் டு நைட் ரொட்டீன் தான் இன்றைக்கி நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஈவினிங் எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். காலையிலேருந்து ஹரிபரியாக ஒர்க் பண்ணிவிட்டு ஒர்க்குக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் ரிலாக்ஸ்டாக இருப்பாங்க. ஈவினிங் கொஞ்சம் குழந்தைங்களுக்கு ஹோம் ஒர்க் சொல்லி கொடுக்குறது, நைட்டு டின்னர் ஒர்க் மட்டும்தான் இருக்கும். ஆனால் எனக்கு பார்த்திங்கன்னா ஈவினிங் தான் ஒர்க்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா 4 to 6 குட்டீஸ் 2 பேருமே தூங்குகிற டைம். அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் ஒர்க் முடிச்சுட்டு வந்துடுவாங்க. அவங்கக்கிட்ட குட்டீஸை ஒப்படைச்சிட்டு நான் என்னோடய ஒர்க்ஸ் பெண்டிங் எல்லாமே பார்ப்பேன். ஏன்னா ஏதாவது பெரிய ஒர்க் ஏதாவது நான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன், இல்லை குக்கிங் ஒர்க்கு, இல்லை காலையிலேருந்து என்னால் பண்ண முடியாத ஒர்க்கு, குட்டீஸை வச்சுட்டு பண்ண முடியாத ஒர்க் எல்லாமே நான் ஈவினிங் தான் மேக்ஸிமம் பிளான் பண்ணிக்குவேன். ஏன்னா பேக்கப் ஆள் இருக்காங்கல்ல, ஹஸ்பண்ட் பார்த்துப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கையில் நான் பண்ணுவேன். ஸோ மார்னிங் நான் பண்ணேன் அப்படின்னா கொஞ்சம் நான் பிரேக் ஆகும் ஒர்க்கு, குட்டீஸ்லாம் இருக்கிறதுனால. ஈவினிங் அவர் பார்த்துக்குவாருன்னு ஒரு தைரியத்தில் நான் ஒர்க் பண்ணுவேன். இன்றைக்கி ஈவினிங் பார்த்திங்கன்னா மத்தியானம் சாப்பிட்டுட்டு வாஷ் பண்ணி வச்சுருந்த பாத்திரம்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் என்னோடய ஒர்க்கே நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். காஃபி போடலாம் அப்படின்ட்டு பால்லாம் எடுத்து வச்சுட்டு ஸ்நாக்ஸுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தப்போ தான் மரவள்ளிக்கிழங்கு இருந்துச்சு. ஸோ அதை வேக வச்சு அப்படியே கேரளா ஸ்டைலில் ஒரு பொரியல் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கட் பண்ணுறதுக்காக வெளியே வச்சுருக்கேன். நான் ஃப்ரிட்ஜு திறந்தாலே போதும், மித்துல் ஓடி வந்துட்டு ஆனால் அது வேணும் இது வேணும்னு கேட்பான். ஆனால் என்ன வேணும்னு கேட்குறான்னு எனக்கே தெரியாது. ஸோ ஏதோ ஒரு டப்பாவை எடுத்து கையில் கொடுத்தோம் அப்படின்னா அப்படியே போட்டு போயிடுவான். ஸோ இப்போ நான் எதுவுமே எடுத்து கொடுக்கல, அவன் பாட்டுக்கு அப்படியே மூவ் ஆகி போயிட்டான். ஸோ இதெல்லாம் நான் பார்த்துட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிகிட்டே ஒர்க் பண்ணுவேன். ஸோ ஈவினிங் பார்த்திங்கன்னா எனக்கு நல்லா இருக்குது கிளைமேட்டு, நல்லா ஒரு மழை டைமு, காலையிலேருந்தே சரியான மழை. ஸோ நமக்கு மழை டைம் அப்படின்னாலே நமக்கு சூடாக ஏதாவது சாப்பிட்ணும் போல தோணும். ஸோ அதனால் நல்லா ஒரு மசாலா டீ போட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் எடுத்து வச்சிட்டேன். ஸோ சர்வேஷ் மட்டும் பார்த்திங்கன்னா தனியாக இன்னொரு பாத்திரத்தை பால் காய்ச்சிட்ருக்கேன். அவனுக்கு காம்ப்ளான் தான் சின்ன வயசுலேருந்தே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதே இப்போவும் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மசாலா டீ போடுறதுக்கு 2 பேர்த்துக்கான பால் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலராக என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதே டீ தூள், அது போக நான் பட்டை, ஏலக்காய், பெரிய சைஸ் இஞ்சி, ஒரே ஒரு கிராம்பு, இது மட்டும் தான் சேர்த்துறேன். இது நல்லா இடிச்சிட்டு இந்த மாதிரி 1-2 இடித்து சேர்த்துக்கணும். இதோட ஃப்ளேவர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இறங்கணும். ஸோ அதனால் டீ தூள் போட்டோடனே பார்த்திங்கன்னா போட்டிங்க நம்ம இடிச்சதெல்லாம் போட்டோம் அப்படின்னா அந்த ஃப்ளேவர்ஸ்லாம் இறங்கி ரொம்ப நல்லாயிருக்கும். நான் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இப்போ கரும்பு சக்கரை தான் யூஸ் பண்ணுறேன். ஒயிட் சுகர் ரொம்பவே அவாய்ட் பண்ணிகிட்ருக்கேன் யூஸ் பண்ணுறது. இந்த ஒரு ஆப்பிள் கட்டர் பார்த்திங்கன்னா நான் ஊர்லேருந்து வரும்போது மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். ஒரு பாதி வரைக்கும் எப்படியோ தம் பிடிச்சி கட் பண்ணிட்டு அதுக்கு மேலே என்னால் சுத்தமாக கட் பண்ணவே முடியல. இருக்கிற மொத்த வித்தையும் ட்ரை பண்ணி பார்க்குறேன், இறக்கி கட் பண்ணவே முடியல. அதுக்கப்புறம் போங்களேன் அப்படின்னு தூக்கி போட்டு கத்தியில் தான் கட் பண்ணேன். ஆப்பிள் எதுக்கு வைக்கிறேன்னு பார்த்திங்கன்னா மித்துலுக்கு தான் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு டெய்லி ஒரு ஆப்பிள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னா அவன் கடிச்சு துப்புனானே ஒழுங்கி முழுங்க மாட்டேங்கிறான். ஸோ அதனால் ஈவினிங் பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாள் நான் ஆப்பிள் தான் நல்லா வேக வச்சு பியூரி மாதிரி அரைச்சி கொடுத்துருவேன். ஸோ ஈவினிங் எனக்கு ஸ்நாக்ஸ் அவனுக்கு ஊட்டுறது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. டக்குன்னு ஊட்டி முடிச்சிடலாம். அவனுக்கும் ரொம்ப பிடிக்கும் ஆப்பிள் வேக வச்சு கொடுத்தோம் அப்படின்னா. ஸோ ஒரு நாள் ஆப்பிள், ஒரு நாள் பனானா, ஒரு நாள் அவகேடோ, அந்த மாதிரி மாற்றி கொடுப்பேன். ஸோ ஈவினிங் டைமில் மேக்ஸிமம் ஃப்ரூட்ஸ் கொடுத்தே பழகிட்டேன். வேறு எதுவுமே ஸ்நாக்ஸ் அவனுக்கு கொடுக்குறதில்ல. ஸோ மரவள்ளிக்கிழங்கு பார்த்திங்கன்னா தோல்லாம் நல்லா சீவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு சம்பு தண்ணி ஊற்றி தேவையான உப்பும் போட்டு குக்கரில் ஒரே ஒரு விசில் விட்டு எடுக்க போகிறேன். விசில் வந்தோடனே அதை கேஸ் எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணிடணும். அதே தண்ணியில் அப்படியே விட்டுறக்கூடாது. அப்புறம் நல்லா குழஞ்சி போயிடும் கிழங்கு. நல்லா பார்த்திங்கன்னா பொரியல் மாதிரி பண்ண முடியாது. ஸோ சர்வேஷ்க்கும் பார்த்திங்க அப்படின்னா காம்ப்ளான் போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா தட்டில் போட்டு ஊற்றி வச்சுருவேன். நல்லா பச்சை தண்ணி மாதிரி ஆனால் தான் அவன் பாலே குடிப்பான். லைட்டாக சூடாக இருந்தால் கூட சுடுதுன்னு சொல்லி குடிக்கவே மாட்டான். ஸோ நல்லா மசாலா டீலாம் போட்டு குடிச்சிட்டு மிட்டில் குளிக்க வச்சுருவான் ஈவினிங்கு. ஏன்னா கனடாவில் இருக்கீங்க, இவ்வளோ குளிர் கிளைமேட்டில் எதுக்கு குழந்தைங்கள ஈவினிங்கே குளிக்க வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. ஏன்னே எனக்கு தெரியல. நான் சர்வேஷ் சின்ன வயசுலேருந்தே நாங்கள் சர்வேஷும் பார்த்திங்கன்னா மார்னிங் ஈவினிங் குளிப்போம். அதே குளிக்க வைப்போம். அதே மாதிரி நான் மித்துலேயே பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஈவினிங் அவனுக்கு குளிக்க வைக்கல அப்படின்னா ஒரு 7-7:30 மேலே அவனே கூட்டிகிட்டு வருவான் பாத்ரூமுக்கு குளிக்க வைக்க சொல்லி. அவனுக்கும் பழகிடுச்சு குளிக்க வைக்கிறது. நமக்கு வெளியே வின்டர் டைமாக இருந்தாலும் உள்ளே ஹீட்டாக தான் இருக்கும். ஸோ 2 நேரம் குழந்தைங்களை குளிக்க வைக்கிறது அவங்களுக்கு பாடி ஹீட் ரெடியூஸ் ஆகி கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் நல்லா தூங்குவாங்க. அவனுக்கு குளிக்க வச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சர்வேஷ் குளிச்சுட்டு துண்டு கட்டிட்டு வருவான். ஸோ அதே மாதிரி அவனுக்கும் கட்டி விட சொல்லி சேட்டை பண்ணிகிட்ருப்பான். ஸோ அதனால் துண்டு கட்டி விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அப்படியே விளாண்டுட்ருப்பான். ஈவினிங் குளிக்க வச்சதுக்கப்புறமா அந்த மாய்ஸ்சரைசிங் க்ரீம் போட்டு அவனுக்கு ட்ரெஸ் பண்ணி விடுறதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க அப்பா கிட்டே நைஸாக அப்படியே தள்ளி விட்டுருவேன். ஸோ மேக்ஸிமம் அவர் ஒர்க்கு முடிச்சுட்டு ஃப்ரீயாக தானே இருப்பார். என்னால் முடிஞ்ச வரைக்கும் அவருக்கு ஏதாவது ஒர்க் கொடுத்துட்டே தான் இருப்பேன். நம்மளுக்கு ஒர்க் லோட் ஜாஸ்தியாக இருக்கும்போது கொஞ்சம் ஒர்க்கு ஷேர் பண்ணி பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லை தானே.
ஸோ அதுக்கப்புறமா வாஷிங் மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா துணியெல்லாம் போட்டு விட்டுருந்தேன். எப்படி ஓடுறதுக்கு 2.5 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் ஆகும். சம்டைம்ஸ் மறந்தே போயிடும் துணி போட்டு விட்டுருக்குறது, ஏன்னா சவுண்டே கேட்காது. நம்மளாம் ஞாபகம் வந்து ட்ரையரில் எடுத்து போட்டால் தான். ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி ஆச்சு. ஸோ ஈவினிங் வந்து சில துணியெல்லாம் எடுத்துகிட்டு ட்ரையரில் போட்டுட்ருக்கும் போது எப்போவுமே சரி வந்துட்டு அந்த கீழே இருக்கிற துணியெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஹால்லேயும் உள்ள பெட்ரூம்லலாம் போட்டுருவான். ஸோ இருக்கிற துணியெல்லாம் ட்ரையரில் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த துணி எங்கேயாவது இருக்கான்னு தேடி எல்லாத்தையும் கொண்டு வந்து ட்ரையரில் போடுவேன். ஸோ நம்ம எந்த ஒர்க் பண்ணாலும் பின்னாடியே வந்து நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க்கு வந்து வச்சுட்டே தான் இருப்பான். பட் அது ரொம்ப க்யூட்டாக இருக்கும் அவன் பண்ணுறது. நான் ரசிச்சிட்டே இருப்பேன் அந்த மாதிரி ஒவ்வொரு சில விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா. ஸோ ஆப்பிள் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே சூடாறிடுச்சு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி பிளெண்டரில் போட்டு தான் வந்து கொடுக்குறேன். ரொம்ப நைஸெல்லாம் அரைக்க மாட்டேன், கொஞ்சம் கொரன்ட்டு அரைச்சி ஊட்டி விட்டுருவேன். அவனுக்கு கொஞ்சம் ஆப்பிள் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால ரொம்ப டக்குன்னு சாப்பிட்ருவான். ரொம்ப நேரம் ஊட்டுற மாதிரி ஒரு ஃபீல்லாம் நம்மளுக்கு இருக்கவே இருக்காது. சம்டைம்ஸ் மடியில் உட்கார வச்சுட்டு டிவி பார்த்துட்டே கூட அவன் அப்படியே சாப்பிட்ருவான் ஊட்டி விட்டோம் அப்படின்னா. அவனுக்கு ஊட்டி விட்டதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு நல்லாவே ஆறிடுச்சு. மரவள்ளி கிழங்கு சூடாறினதுக்கப்புறம் தான் இந்த தாளித்தோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சூடாகவே பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் குழஞ்ச மாதிரி ஆயிரும். தேங்காய் எண்ணெயில் கொஞ்சம் கடுகு கருவேப்பிலை போட்டுட்டு சின்ன வெங்காயம் வெள்ளைப்பூண்டு நல்லா 1-2 இடிச்சிக்கணும். அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாம் பச்சை வயசு போனதுக்கப்புறமா கிழங்க சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வணக்கி விட்டால் போதும். கொஞ்சம் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை. கிழங்கு வந்து வேக வைக்கும் போதே உப்பு போட்டிருக்கனால இதில் உப்பு தைக்க தேவையே இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேரளா ஸ்டைலில் ரொம்ப நல்லாயிருக்கும் ஈவினிங் சாப்பிட்றதுக்கு. நம்மளுக்கு வேணுங்கிற காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் ஜாஸ்தி பண்ணுறதும் கம்மி பண்ணுறதும் வந்து பண்ணிக்கலாம். ஸோ தாளித்து வச்சதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் அப்படியே வந்து ஈவினிங் வந்து விளக்கேற்றிடுவேன். ஒரு 6லேருந்து 6:30 கண்டிப்பாக விளக்கேற்றிடுவேன். மார்னிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு சம்டைம்ஸ் வேலை முடியறது பொறுத்து தான் விளக்கேற்றுறதும் ஏற்றாததும். டியூஸ்டே ஃப்ரைடே மட்டும் கஷ்டப்பட்டு காலையில் சீக்கிரமாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு விளக்கேற்றிடுவேன். மற்ற டைமில் கொஞ்சம் டவுட்டு தான். ஈவினிங் வந்து ஒரு 6:30 மட்டும் விளக்கேற்றிடுவேன். ஸோ நமக்கு வந்து நம்ம வீட்டில் விளக்கேற்றினா தான் நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கு இருக்கும்னு வைங்களேன். ஒரு நிம்மதியாகவே இருக்கும். அப்படி இல்லை அப்படியே நமக்கு ஒரு மாதிரி இருட்டடைஞ்ச மாதிரி கஷ்டமாகவே இருக்கும். ஸோ சாமி கும்பிடும்போது நம்ம மணி அடித்து சாமி கும்பிடுவோம்ல. ஸோ நம்ம வீட்டுக்கு ரொம்ப நல்லது அந்த சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மணி அடித்து கும்பிடுவேன். ஸோ நான் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கலாம் ரொம்பவே பண்ண மாட்டேன், லைட்டாக தான் இருக்கும். அதையும் அவன் வந்து பிடுங்கிட்டு அவன் அடிச்சுட்டு விளையாண்டுட்டு இருந்தான். ஸோ சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா கேட்டேன், கொடுக்கவே இல்லை. ஸோ என்னோடய இந்த பூஜை அறையில் இருக்கிற இந்த சாமி சிலையெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இந்தியா போனப்போ பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தது தான். நிறைய வந்து பார்த்திங்கன்னா மருதமலை கோயிலில் வந்து பர்ச்சேஸ் பண்ணது, முருகர் சிலை இதெல்லாமே. அப்புறம் ஈஷா, பூண்டி அந்த மாதிரி கோயிலுக்கு போனப்போ ஒவ்வொரு இடத்துல வாங்கினது. மிச்சம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் தான் நான் ஆர்டர் பண்ணி விட்டுருந்தேன். ஸோ மீஷோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாமி சிலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேட்டு கம்மியாக நல்லா குவாலிட்டியாக கிடைக்குதோ செக் பண்ணி பாருங்கள். முடிஞ்சு ட்ரைபாடு. அது என்னதுமா? என்னது? அம்மா கொடுக்குறீங்களா? அம்மா கொடுக்குறீங்களா? டாடி தேங்க்யூ. கொடுக்க மாட்டேங்குது. தாங்கடி அம்மாக்கு. என்னம்மா அது? என்னது? திட்டியா? அம்மாக்கு தெரியுங்களா? ஃபோட்டோ எடுக்கலாமா? ஃபோட்டோ ப்ரூ போகணுமா? சரி தாங்க ப்ரூ போகலாம். அங்கதான் போடுமா ப்ரூவு? ஸோ அந்த பெல்லுக்கு பதிலாக அந்த ட்ரைபேடை கொடுத்து தான் அந்த பெல்லை வாங்கினேன். ஸோ கொஞ்சம் நேரம் ஆச்சு அந்த ட்ரைபேடை வாங்குறதுக்கு. ஸோ இன்னொரு பக்கம் எங்கடா சர்வேஷ் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, சார் வந்து ஹோம்ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேர் தான் ஹோம்ஒர்க் கொடுக்குறது, வீக்லி ஒன்ஸ் தான் கொடுப்பாங்க. ஸோ மற்ற டைமில் வந்து பார்த்திங்கன்னா நாங்களே வந்து ரெகுலராக வந்து ஹோம்ஒர்க் வந்து வீட்டிலே பண்ண வச்சுருவோம். ஸோ ஒரு நாள் தமிழில், ஒரு நாள் இங்கிலீஷு, மேக்ஸ் 2 நாள், ஒரு நாள் ரைட்டிங்கு. சாட்டர்டே சண்டே கண்டிப்பாக பண்ண வைக்கவே மாட்டோம். ஸோ அவன் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோட பண்ணான் அப்படின்னா ரொம்ப டக்குன்னு சீக்கிரமாகவே பண்ணிடுவான். நானாவது பரவாயில்ல கொஞ்சம் நேரத்தில் அவனை விட்டுருவேன், கொஞ்சம் பாவமே அப்படின்ட்டு. பட் அவங்க அப்பாலாம் வந்து மேக்ஸ் டீச் பண்ணாங்க அப்படின்னா ஒரு சம் கொடுப்பாங்க, அவன் எந்த டவுட்டும் கேட்காம எந்த தப்பும் இல்லாமல் பண்ணிட்டாங்கன்னா ஒரே சம்மில் விட்டுருவாங்க. 5 மினிட்ஸில் ஹோம்ஒர்க் முடிஞ்சிடும். அதே வந்து அவன் தப்பாக பண்ணிட்டான் இல்லை ஏதாவது டவுட் கேட்டான் அப்படின்னா ரிப்பீட்டடாக இன்னொரு அடுத்தடுத்து கொஷின்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஒரு நாள்லாம் 10:30 வரைக்கும் 6 o'clock 10:30 வரைக்கும் உட்கார வச்சுட்டாங்க. அவன் ரொம்ப அழுதுட்டு இருந்தான். பாவம் விட்டுருங்கன்னு சொல்லியுமே அவன் விடவே இல்லை. கடைசியாக அவன் ஒரு சம் கரெக்டாக பண்ணதுக்கப்புறம் தான் அவர் விட்டார். அந்தளவுக்கு பயங்கரமான ஸ்ட்ரிக்ட் ப்ரொஃபஸர் அவர் வீட்டில் சர்வேஷ்க்கு. ஸோ மேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து டீச் பண்ணுவாங்க. நான் வந்து தமிழ், இங்கிலீஷு, ரைட்டிங் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணி சொல்லிக் கொடுப்பேன்.
ஸோ எல்லா வேலையும் முடிச்சுட்டு பொறுமையாக உட்காந்து சாப்பிட்டா தான் எனக்கு கொஞ்சம் சாப்பிட்ட மாதிரி திருப்தியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் பொறுமையாக உட்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு கஷாயம் பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணிகிட்ருக்கேன். 2 பேத்துக்குமே நல்லாவே ஃபீவர், கோல்டு, காஃப் இருந்தது. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கஷாயம் தான் ரெகுலராக வந்து கொடுத்துட்ருக்கேன். நல்லா ஒரு சொம்பு தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஜீரகம், மிளகு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பப்பாளி இலை ஊர்லேருந்து பார்த்திங்கன்னா எல்லாம் பறித்து காய வச்சு கொண்டு வந்திருந்தேன். அப்புறம் வந்து துளசி, கற்பூரவள்ளி, வெத்தலை இலை இது எல்லாமே போட்டு நல்லா வந்து கொதிக்க வைக்கணும். ஒரு சொம்பு தண்ணி நல்லா அரை சொம்பு தண்ணியாக மாறணும், சுண்டணும், அந்தளவுக்கு நல்லா கொதிக்கணும். ஸோ இது கொதிக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா அந்த இலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ரீன் கலராக வந்து மாறிடும். நீங்கள் வந்து இந்தியாவிலேருந்து வந்து வரீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரிலாம் வந்து காய வச்சு நல்லா எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா இங்கே வந்து மெடிசன்ஸ் அவ்வளோவா கிடைக்காது. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் மெடிசன் கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி நாட்டு மருந்து கொடுக்குறது நல்லது தான். ஸோ இந்த மாதிரி அதை வேக வைக்கும்போது அதோடய ஸ்மெல் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஆவியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து கொஞ்சம் ஆவி பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் வைப்பேன். கையும் காலையும் வந்து பிடிச்சி வச்சுட்டு ஃபேஸ் மட்டும் கொஞ்சம் இப்படி தண்ணிக்கிட்ட வர மாதிரி வைப்பேன். லைட்டாக மூஞ்சிக்கிட்ட மட்டும் கொஞ்சம் வேத்தாலே போதும். ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து ஆவி பிடிக்க தெரியாது இல்லையா? ஸோ அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும். அப்போ தான் டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு, புதினா இலை போடவே இல்லை. ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபீவர் வந்துச்சுன்னா புதினா இலையை பச்சையாக அரைச்சி நல்லா சங்கடியில் ஊற்றி விடுவாங்க. அதனால் ஹீட்டு அப்படிங்கிறங்காட்டி காய்ச்சலுக்கு நல்லா கேட்கும் அப்படின்ட்டு புதினா இலை ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. அதையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சாச்சு. ஸோ கொதிக்க வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கருப்பு கலரில் கிடைக்கும் கஷாயம் நம்மளுக்கு. கொஞ்சம் ஒரு மாதிரி காரமாக காந்திர மாதிரி தான் இருக்கும் பப்பாளி இலை அந்த வெத்தலையெல்லாம் போட்டிருக்கிறதுனால. பட் இவங்க 2 பேருமே நல்லா குடித்து பழகியிருக்காங்க கஷாயம். அதனால் எனக்கு கஷாயம் கொடுக்குறது பெரிய ஒரு விஷயமாகவே இல்லை. நல்லா ஜாலியாக குடிச்சுக்குவாங்க. ரொம்ப பச்சை தண்ணி மாதிரி இல்லாமல் லைட்டான சூடில் வந்து கொடுத்தா கொஞ்சம் நல்லாவே கேட்குங்க. ஒரு நாளைக்கு ஒரு 3 டைம் கொடுப்பேன். 1/4 டம்ளர் அளவுக்கு வந்து கொடுப்பேன். சாப்பிட்றதுக்கு முன்னாடி பின்னாடி எப்போ வந்து டைம் கிடைக்குதோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி வந்து கொடுத்துருவேன். இப்போ தம்பி இப்போ ஹைஃபை கொடுத்துரு. ஹைஃபை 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 betul betul ஹைஃபை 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 நல்லா இருக்கா? அவ்வளோ நல்லா இருக்கா? ஸோ பேக்ரவுண்டில் ரொம்ப சவுண்டாக இருக்குது, சாரிங்க. கஷாயம் குடிச்சு முடிச்சுட்டு வந்துட்டு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வேணும் அப்படின்னு சொல்லி தான் மித்துல் வந்து கேட்பானே ஒழிய குடிக்க மாட்டேன்னு ஒரு நாளுமே அடம் பிடிச்சதில்லை. ஸோ இன்றைக்கிட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா கிழங்கு வந்து சாப்பிட்டு வயிறு ஃபில்லிங்காக இருந்துச்சு. ஸோ நைட்டு வந்து தோசை ஊற்றி சிம்பிளாக டின்னர் முடிச்சாச்சு. இது வந்து நெக்ஸ்ட் டே ஈவினிங் 2 பேர்த்தையும் வந்து ஒரு 4 மணிக்கு தூங்க வச்சுட்டு வெளியில் வந்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் டாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சர்வேஷ் எடுத்து வச்சுருவான். மிச்சம் இருக்கிற டாய்ஸ் வந்து எடுத்து வச்சுட்டு அவங்க தூங்குற அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஜிம்முக்கு தான் போவேன். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜிம்மில் வந்து கொஞ்சம் ரெனோவேஷன் ஒர்க்குங்காட்டி 2 டேஸ் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் நான் இன்றைக்கி ஃப்ரீயாக இருந்தேன். ஸோ சடனாக பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு ஸ்னோ ஸ்ட்ரோம் வந்திருந்தது. சுத்தமாக பில்டிங்கேன்னு தெரியல, ரொம்ப புகை மூட்டமாக இருந்தது. எப்படா இவனை அப்போ தான் வெயில் அடிச்சுட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தப்போ ஹெவி ஸ்னோ பயங்கரமாக இருந்துச்சு காற்று அப்படின்ட்டு. ஒரு 5 மினிட்ஸ் தாங்க. அதுக்கப்புறம் வேகமாக க்ளவுட்ஸ்லாம் வந்து கிளியர் ஆகிட்டு இருந்துச்சு. ஸ்னோ அப்படியே மெதுவாக ஸ்டாப் ஆச்சு. அடுத்த 5 நிமிஷம் பார்த்திங்க அப்படின்னா இப்படி இருந்துச்சு, பயங்கர வெயில். என்னது இப்போ ஸ்னோ வந்துச்சா அப்படின்னு கேட்பீங்க, அந்தளவுக்கு வெயில் அடிச்சுட்டு இருந்துச்சு. என்னடா கிளைமேட் இது, 5 நிமிஷத்துக்கு ஒரு டைம் மாறிட்டே இருக்கே, அன்னியன் கிளைமேட் மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பட் இந்தளவுக்கு நல்லாவே ஸ்னோ போஞ்சுதுங்க 5 நிமிஷத்தில். ஸோ இந்த மாதிரி கிராசரி வந்து வாங்கிட்டு வந்திருந்தப்போ பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரி வந்து $1.50 போட்டிருந்தாங்கன்ட்டு 2 பேக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அதை வச்சு ஸ்ட்ராபெரி மஃபின் பண்ணலாம் அப்படின்ட்டு தயிர் 1 கப்பு, 1/4 கப் குக்கிங் ஆயில், சுகரை வந்து 1 கப் நல்லா மிக்சியில் அடித்து சேர்த்துட்டேன். கொஞ்சமாக வந்து வெனிலா எசன்ஸ் இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா 1/4 கப் பால் அதையும் ஊற்றிட்டு ஜலிச்சு வச்சுருக்கிற ஆல் பர்பஸ் ஃப்ளோர் 1 கப்பு, பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுட்ரு, பிஞ்ச் ஆஃப் சால்ட் இவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நல்லா எல்லாத்தையும் போட்டு பீட் பண்ணிக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரியை வந்து ஒரு 8லேருந்து 10 ஸ்ட்ராபெரி எடுத்துருக்கிறேன். அதை வந்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். இது கொஞ்சம் குறக்குறன்றதுனாலும் பரவாயில்ல, சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும். அதையும் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி மஃபின்னு கப் கேக்லாம் இது வரைக்கும் நான் பண்ணதே இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம். பட் ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா கேக் பண்ணுற அதே மாதிரி தான். பட் இப்போ கப் கேக் பண்ணுற டின்லாம் நான் எதுவுமே வாங்கலைங்கிட்ட ஆல்ரெடி நிறையா
கேக் பண்ணுற டின் எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி குட்டி கப் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேஸாக இருந்துச்சு, மாவு கொஞ்சம் வெயிட்டாக இருந்ததுனால லைட்டாக சைடில் ஒழுக ஆரம்பிச்சிச்சு. அதனால் ஒரு 4-5 கப்பு போட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மிக்ஸை வந்து ஊற்றிருந்தேன். மேலே டாப்பிங்ஸ் வந்து சாக்கோ சிப்ஸ் வந்து போட்டிருந்தேன். சர்வேஷ்க்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து இன்றைக்கி ஏர் ஃப்ரையில் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுட்டு அதில் தான் வந்து பண்ணிகிட்ருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா 10 மினிட்ஸ் செட் பண்ணியிருக்கேன் 180 டிகிரியில். இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருந்த மாவை எவ்வளோ டம்ளர் வருதுன்னு பார்த்துட்டு அதை இன்னொரு கேக் டின்னில் ஊற்றி இந்த மாதிரி மைக்ரோவேவ் ஓவனில் வந்து வச்சுட்டேன். எங்கள் ஓவனில் வந்து பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் செட் பண்ண முடியாது. அதனால் ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் வச்சுருந்தேன். எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குதுன்னு தெரியல அப்படின்ட்டு. ஒரு 5 மினிட்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கிளாஸில் இருந்த கப் கேக் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. சீரியஸாகவே 5 மினிட்ஸ் தான் வந்து வச்சுருந்தேன். அது அவ்வளோ சூப்பராக வந்து ரெடி ஆகிருந்தது. ஆக்சுவலி வந்து ஹை டெம்பரேச்சரில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்தளவுக்கு வந்து ரெடி ஆகிருந்துச்சு அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. எனக்கு வந்து கலர் தான் கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்துச்சு. இனிமேல் கொஞ்சம் ஸ்ட்ராபெரி வந்து சேர்த்துருக்கலாம், அப்படி இல்லாட்டி கலர் எசன்ஸ் ஏதாவது சேர்த்துருக்கலாம். பட் ரொம்ப சாஃப்டாக ஃப்ளஃபியாக இருந்தது. டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. முட்டை சேர்த்ததுனால எனக்கு அந்த கவுச்சி ஸ்மெல்லே சுத்தமாக வரல. ஸோ இந்த ஏர் ஃப்ரையரில் வச்சுருந்த இது மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கப்பு வந்து ஸ்ட்ராங்காக இல்லாதனால மாவு அங்கே இங்கே போயிடுச்சு. பட் டேஸ்ட் வைஸ் இதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதோட குக்கிங் டைம் வந்து பார்த்திங்கன்னா 20 மினிட்ஸ் வச்சுருந்தேன். நீங்கள் வந்து கிண்ணம் டம்ளர் இதில் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். நைட்டு டின்னருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இடியாப்பம் பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த சிவப்பரிசி இடியாப்பம் மாவு தான் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி வச்சுருந்தேன். அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா பண்ணேன். இன்ஸ்டன்ட் மிக்ஸ் தான் இது. இது வந்து கொஞ்சம் நல்லா சுடு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு கை பொறுக்கிற சூடு வந்ததுமே நல்லா கையில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் மாவு அப்படியே இருக்கட்டும். அடுத்தது தேங்காய் பால் பண்ணுறதுக்கு எங்கள் கோயம்புத்தூர் ஸ்பெஷல் தேங்காய் பாலுங்க இது. பாசிப்பருப்பை வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். சூடாறினதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் தேங்காயும் 2 ஏலக்காவும் சேர்த்துருக்கேன் தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு. அதில் நம்ம வறுத்து வச்சுக்கிற பாசிப்பருப்பையும் சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னுமே டேஸ்ட்டு சேர்த்துறதுக்கு வந்து சுக்கு கொஞ்சம் சேர்த்துனா இதோட டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சுக்கு சேர்த்தும் போது ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். சுக்கு வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ இந்த தேங்காய் பால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து அச்சு வெல்லத்தில் வந்து பண்ணுறேன். நீங்கள் வந்து வெல்லம் இதில் வேணாலும் பண்ணிக்கலாம். கரும்பு சக்கரைன்னு இதில் வேணால் பண்ணிக்கலாம். ஸோ வெல்லம் வந்து உருகிறதுக்குள்ளே வந்து தேங்காய் பால் எடுத்துடலாம் அப்படின்ட்டு அரைச்சது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் வந்து எடுத்துகிட்ருக்கேன். 1ஆம் பால் 2ஆம் பால் 3ஆம் பால்னு எடுத்துக்கோங்க. நல்லாவே வந்து தேங்காய் பால் வர வரைக்கும் எடுத்துக்கலாம். ஸோ வெல்லம் வந்து நல்லாவே உருகிருச்சு. அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பால் வந்து சேர்த்துட்டு ஒரே ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். பொதுவாக தேங்காய் பால் கொதிச்சிச்சுன்னா டேஸ்ட் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து இதில் பாசிப்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் ஒரே ஒரு கொதி விட்டால் தாங்க நல்லாயிருக்கும். ஸோ அந்த தேங்காய் பால் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நார்மலாக செஞ்சுற தேங்காய் பாலை விட இது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இனிப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா தேங்காய் பாலுமே கொஞ்சம் ஸ்வீட்டாக தான் இருக்கும். அதனால இனிப்பு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துனா ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் பாலில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. குழந்தைங்க வந்து ரெகுலராக கொடுக்கறது ரொம்பவே நல்லது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மாவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் முறுக்கு புளியறதில் போட்டு குட்டியாக இருக்கும் இல்லையா ஹோல்ஸ், அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவுக்கு வந்து புளிஞ்சிக்கலாம். என்னடா கசகசன்னு புளிருன்னு நினைக்காதீங்க. ஆனால் வெந்ததுக்கப்புறம் எடுத்திங்க அப்படின்னா ரவுண்ட் ஷேப்பில் வந்து வரும். மாவெல்லாம் புளிஞ்சிட்டு கரெக்டாக எங்கள் 2 பேருக்கு தான் பண்ணியிருந்தேன். சர்வேஷ்க்கு இடியாப்பம் பிடிக்காது, அவன் சாப்பிட மாட்டான். அதனால் அளவாக வந்து புளிஞ்சிட்டு மிச்சம் இருக்கிற கடைசி மாவில் வந்து கொழுக்கட்டை வந்து பிடிச்சிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சி சாப்பிட்றது. ஸோ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து ஒரு 8 நிமிஷத்துக்குள்ளே வேகமாகவே வந்துடுங்க. நம்ம வந்து மாவு ஆட்டி வணக்கி செய்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சந்தக மாதிரி இல்லாமல் இது இன்ஸ்டன்ட் மிக்ஸு அப்படிங்கிறதுனால ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். ஆக்சுவலாக நம்ம நல்லா சாஃப்டாக குட்டியோண்டு மெலிசான ஒரு ஹோல்ஸில் தான் வந்து புளிஞ்சிருக்கோம். அதனால சீக்கிரமாகவே வெந்துடும். ஸோ சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் அதை ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். இதுக்கப்புறம் நான் மித்துலுக்கு வந்து ஊட்டி விட்டதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நைட்டு டின்னர் சாப்பிடுவேன். ஸோ அவருக்கு மட்டும் வந்து போட்டு கொடுத்துட்டேன். ஸோ நல்லா சூடாக இடியாப்பம் வச்சுட்டு அதில் வந்து நம்மளோட தேங்காய் பாலையும் ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இடியாப்பம். ஆனால் என் ஹஸ்பண்டுக்கு அவ்வளோ பிடிக்காது. ஸோ என்றைக்காவது செய்கிறேன் அப்படிங்கிறதுனால அவர் சாப்பிடுவார். ஸோ இதில் ஹெல்த் பெனிஃபிட் நிறைய இருக்கிறதுனால நானும் சரி ஒரு நாள் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னேன்னா அவரும் சாப்பிட்ருவார். சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் நிறையா இருந்துச்சு. ஹாட் பேக்ஸு, இட்லி பாத்திரம் ப்ளஸ் கேக் பண்ணதுன்ட்டு நிறையா இருந்தது. ஸோ எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி வச்சுட்டு கிச்சனை ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நைட்டு வந்து தூங்கவே நான் போவேன். ஸோ எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி பாத்திரம்லாம் வாஷ் பண்ணிட்டு கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி படுத்தா தாங்க எனக்கு தூக்கம் வரும். ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ஸோ நமக்கு ஒர்க்லாம் முடிக்காமல் போனோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து என்னடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு நாளே நம்மளுக்கு மூட் ஆஃப் ஆன மாதிரி ஆயிரும்.
ஸோ இதுதாங்க என்னோடய எவ்ரிடே ஈவினிங் ரொட்டீனாக இருக்கும். இந்த vlog உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல உங்கள் எல்லாருமே மீட் பண்ணுறேன். ஸோ டேக் கேர், பை பாய், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.